வணக்கம் குழந்தைங்களே. இன்னைக்கு யாரை பற்றின கதை கேட்க போறீங்கன்னா, ஒரு யானை பற்றின கதை தான் கேட்க போறீங்க. ஒரு யானை அப்படியே வேறொரு காட்டிலேருந்து அப்படியே இடம்பெயர்ந்து இன்னொரு காட்டுக்கு போயிட்டுருக்கு. கூட யாருமே இல்லை. அந்த தனித்தனியாக அந்த யானை மட்டும்தான் அந்த காட்டுக்குள்ளே போயிட்டுருக்கு. அது என்ன நினைப்பில் போயிட்டுருக்கு, நம்ம ஒரு புது காட்டுக்கு போகிறோம், அங்கே போய் கொஞ்சம் நண்பர்களை நம்மளை சேர்த்திக்கலாம், நம்மளும் மகிழ்ச்சியாக இருக்கலாம் அப்படின்னு போயிட்டுருக்கு. வழியில் நிறையா மிருகங்கள் எல்லாம் பார்த்துக்கிட்டே தான் போகுது. ஒருத்தராக பார்த்து நம்ம கேட்கலாம், நம்மளுக்கு நண்பர்களாக இருக்காங்களான்னு கேட்கலாம் அப்படின்ட்டு முயல் ஒன்று போச்சு. அந்த முயலை பார்த்து யானை கேட்டது, நீ என் நண்பராக இருக்கியா அப்படின்னு கேட்டது. அந்த முயல் யானையை பார்த்துட்டு, நீ ரொம்ப பெருசாக இருக்க, உன் கூடலாம் என்னால் நண்பர்களாக இருக்க முடியாது, நம்ம எப்படி நட்பாக இருக்கிறது அப்படின்ட்டு போயிடுச்சு. அது ரொம்ப கொஞ்சம் சோகமாக அப்படியே கொஞ்சம் வந்துக்கிட்டே இருந்தது. ஒரு குட்டி குளம் இருந்தது, அங்கேருந்து ஒரு தவக்கலை குதிச்சு போயிட்டு இருந்தது. அந்த தவக்கலை கூப்பிட்டு, நீ என் நண்பனாக இருக்கியா அப்படின்னு கேட்டுச்சு. உடனே அந்த தவக்கலை சொல்லிச்சு, நீ ரொம்ப குண்டாக இருக்க, நான் எப்படி உன் கூட நட்பாக இருக்க முடியும், வேண்டாம்ப்பா அப்படின்னு திருப்பி தண்ணிக்குள்ளேயே குதிச்சிருச்சு. இந்த யானைக்கா ரொம்ப வருத்தம், என்னடா இது, ஏன் நம்ம கூட யாருமே இப்படி நட்பாக இருக்க மாட்டேங்கிறாங்களேன்னு இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்து போச்சு. அப்போ இன்னொரு மிருகம் வந்தது. அதுக்கிட்ட கேட்டுச்சு, ஒரு மான்குட்டி, நீயாவது என் கூட நட்பாக இருக்கியா அப்படின்னு. ஐயோ, நான் ரொம்ப குட்டியாக இருக்கேன், நீ இப்படி இருக்க, நான் எப்படி உன் கூட நட்பாக இருக்க முடியும் அப்படின்னு அது பயந்துக்கிட்டு ஓடிடுச்சு. யானைக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ரொம்ப சோகமாக, யாருமே இல்லையே, அதனால் சோகமாக தனியாக நடந்து போய்கிட்டு இருந்தது. வேகமாக மிருகங்கள்லாம் போயிட்டு இருந்தது. அப்போ ஒரு கரடி போயிட்டு இருந்தது. அந்த கரடி கூப்பிட்டு, என்னாச்சு, ஏன் எல்லாம் இப்படி ஓடிட்டுருக்கீங்க அப்படின்னு கேட்டுச்சு. உடனே அந்த கரடி சொல்லிச்சு, அதுவா, இங்கே காட்டில் ஒரு சிங்கம் இருக்குது, அது எல்லாத்தையும் அடித்து சாப்பிட்றதுக்கோசரம் இப்போ பார்த்துட்ருக்குது, யாருக்கு கிடைக்கிறோமோ தெரியல, அதனால நாங்கள்லாம் தப்பிச்சு போகிறதுக்கோசரம் இப்படி பார்த்துட்ருக்கோம், யாருமே அதை எதிர்த்து நிற்க முடியாது, அதனால் நாங்கள் ஓடுறோம் அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டே ஓடிடுச்சு. அந்த சிங்கம் கொஞ்சம் தூரத்துலேயே வந்துட்டு இருந்தது. யானை பார்த்தது. யானை பார்த்து இந்த சிங்கத்தை கேட்டுச்சு, ஏன் சிங்கமே, நம்ம எல்லாம் இந்த காட்டில் தான் இருக்கோம், இப்படி எல்லாத்தையும் பயப்படுத்துகிற மாதிரி நீங்கள் ஓடுனீங்க அப்படின்னா எல்லாரும் பயப்படுறாங்க, எல்லாரும் நம்ம நண்பர்கள் தானே, நீங்கள் இப்படி போகணும் அப்படின்னு. இந்த சிங்கம் பதிலுக்கு அந்த யானைக்கிட்ட, நீ சும்மா இரு, உனக்கு தெரியாது, எனக்கு இப்போ பசியாக இருக்குது, நான் யாரை வேணாலும் அடித்து சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கு. அந்த யானை சொல்லியிருக்கு, நீங்கள் பண்ணுறது தப்பு, எந்த மிருகத்தையும் நம்ம துன்புறுத்தக்கூடாது, எல்லாரும் நம்ம நண்பர்கள் தானே அப்படின்னுச்சு. அது கேட்கவே இல்லை. யானைக்கு கோவம் வந்துருச்சு. கோவம் தூக்கி போட்டுச்சு. 2 பேத்துக்கும் சண்டை வந்துருச்சு. யானை என்ன பண்ணுச்சு, அதை தோக்கடிச்சிருச்சு. இது எல்லாம் மற்ற மிருகங்கள்லாம் பார்த்துக்கிட்டே இருந்தது. பார்த்துட்டு இந்த சிங்கம் தோத்த உடனே மற்ற மிருகங்கள்லாம் யானைக்கிட்ட வந்தது. உங்களுக்கு எவ்வளோ நல்ல மனசு, நாங்கள் யாரும் உங்கள் கூட நட்பாக இருக்கலைன்னு சொன்னோம், ஆனால் நீங்கள் பாருங்கள் எங்களை எல்லாம் காப்பாற்றிருக்கீங்க அப்படின்ட்டு அந்த யானையோட எல்லாருமே நட்பாயிட்டாங்க. கதை பிடிச்சிருக்கா? இன்னொரு கதையில் பார்க்கலாம்.